வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் மகாகவி பாரதிதாசன் MasterRaja. இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ட்ரோல் வீடியோ பார்க்க போகல. இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து ஒரு விழிப்புணர்வு வீடியோ தான். இந்த வீடியோ வந்து கட்டாயம் வந்து அனைத்து பெண்களுக்கும் வந்து பயன்படும். அன்றாட வேலையில் நம்ம வந்து அதிகம் பயன்படுத்துவது தினந்தோறும் வந்து குழம்பு வைக்கிறதுக்கு வந்து நம்ம குக்கரை பயன்படுத்துவோம். அந்த குக்கரில் வந்து ஒரு சின்ன மிஸ்டேக் செஞ்சால் அது உயிருக்கே ஆபத்தாயிடும். அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா எனது வீட்டில் நடந்த சம்பவம். எனது மனைவி வந்து பார்த்தீங்கன்னா காலைல 8 மணி அளவில் வந்து மாங்காய் குழம்பு வைக்கிறதுக்காக குக்கர் வச்சுருந்து விசில் வரலன்னு வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. திடீர்னு என்ன ஆச்சுன்னா அந்த குக்கர் வெடித்து மேலே நேராக போய் ஓட்டை போட்டுட்டு கீழே வந்து விழுந்தது பாருங்கள். செவுத்தில் உள்ள டைல்ஸ்லேருந்து அடுப்பு மோடையிலேருந்து கேஸ் அடுப்புலேருந்து எல்லாம் வந்து உடைந்து போய்விட்டது. என் வீட்டில் வந்து ஷீட்டு போட்டதுனால நேராக போய் மேலே ஓட்டை போட்டுட்டு அப்படியே கீழே விழுந்துருச்சு. இதே வந்து சுவராக தட்டி இருந்தால் என்ன ஆயிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க. மத்திய பிரதேசத்தில் போன வருஷம் ஒரு பெண்ணுக்கு நடந்த நிலைமை. அதேமாரி கேஸ் அடுப்பு வெடித்து நேராக அந்த மேலே வெயிட் வைக்கிறோம். அந்த வெயிட் வந்து செவுத்தில் பட்டு திரும்ப எதற்கால வந்து கண்ணில் பட்டு கண் வழியாக மண்டை வழியாக பின்னாடி போயிடுச்சு. அவங்க உயிருக்கு ஒன்றும் ஆபத்து இல்லை. இதேமாரி பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு குறைந்தது 100லேருந்து 150 பேர் வரைக்கும் இந்த ஸ்டவ் வெடித்து அல்லது இந்த குக்கர் வெடித்து இந்த மாதிரி ஆபத்து ஏற்படுது. இது எதனால் ஆபத்து ஏற்படுதுங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம செய்கிற தவறு என்னன்னா அந்த வெயிட்டை வந்து தினந்தோறும் சுத்தப்படுத்தி வைக்கணும். கழுவிட்டு ஊதி பார்க்குறீங்க, அது ஃப்ரீயாக இருக்கான்னு பார்க்கணும். ரெண்டாவது பருப்பு போடும்போது அதில் எதுவும் தூசு இருக்கா இல்லையான்னு நம்ம வந்து பார்க்கணும். மூணாவது என்னென்னா முடிந்த அளவுக்கு தண்ணி வந்து அதிகமாக வைங்க, கம்மியாக வைக்காதீங்க. நாலாவது என்னென்னா குக்கரை வந்து நல்லா மூடுங்க. இந்த 4ல் எந்த தவறு செய்தாலும் குக்கர் வெடிக்கும். குக்கர் வெடிக்கிறது மட்டும் இல்லாமல் நம் உயிருக்கு கூட ஆபத்து உண்டாக்கும். இதுதான் நேற்று என் வீட்டில் நடந்தது. ஏதோ நேரத்தில் வந்து யாருக்கும் ஒன்றும் ஆகலை. அந்த வீடியோ வந்து உங்களுக்கு பின்னாடி காட்டுறேன் பாருங்கள். என் வீடு குக்கர் வெடிக்கிறதுக்கு முன்னாடி எப்படி இருக்கும் பாருங்கள். சோற்றில் டைல்ஸ் இருக்குது, அடுப்பு மோடை நல்லா தான் இருக்குது. இது வேறு கேஸ் அடுப்பு, எல்லாமே நல்லா தான் இருக்குது பார்த்துக்கிட்டிங்கன்னா. இப்போ பார்த்தீங்கன்னா குக்கர் வெடித்த பிறகு என்ன இருக்குன்னு பாருங்கள். சோற்றில் உள்ள எல்லா டைல்ஸும் போயிடுச்சு. மேலே வந்து ஷீட்டு வந்து ஓட்டை போட்டுருச்சு. அடுப்பை பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். சொம்பு நெளிஞ்சு போச்சுங்கிற மாதிரி அடுப்பும் வந்து நெளிஞ்சு போயிடுச்சு. நீங்களே பார்த்தா தெரியும். டைல்ஸ் எல்லாம் செதறி போய் கீழே விழுந்துருக்கிறதுக்கு பாருங்கள். உங்களுக்காக தனித்தனியாக எடுத்து வைக்கிறேன் பாருங்கள். அதெல்லாம் ஒன்றும் கூட யூஸ் பண்ண முடியாது. குக்கர் வந்து எந்த அளவுக்கு டேமேஜ் ஆகிருக்குன்னு பாருங்கள். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் என்ன செஞ்சேன்னா ஷீட்டை வந்து பின்னாடி உள்ள ஷீட்டை முன்னாடி போட்டு முன்னாடி உள்ள ஷீட்டை பின்னாடி போட்டுட்டேன். நம்மள்ட்ட வந்து பணம் வசதி இல்லைங்கிறதுனால இப்போதைக்கு தற்காலிகமாக உடஞ்ச ஷீட்டை மாற்றிட்டேன். சரி, கடப்பாவில் வாங்கிட்டு வரும்போது சின்னதாக இருந்தது. அதுக்காக என்ன செய்யலான்னுட்டு இந்த டீப்லைட் பட்டை இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு பூசிட்டேன். அழகாக பூசி இப்போ வந்து மீண்டும் அடுப்பு மேடை என்னன்ட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த காலையில் தான் வந்து நான் கட்டின கோயிலுக்கு பூஜை பண்ணிட்டு போனதுனால மட்டும்தான் எந்த ஒரு அசம்பாவிதம் இல்லாமல் நடந்தது. இப்போ வந்து புத்தம் புதுசாக பழைய மாதிரி எப்படி இருந்ததோ அந்த மாதிரி மாற்றிட்டேன். எந்த ஜென்மத்திலேயே செய்த புண்ணியமும் நான் கோயில் கட்டி அதுக்கு பூஜை செஞ்ச புண்ணியமும் இன்றைக்கி வந்து உயிருக்கு ஆபத்து இல்லாமல் ஆயிடுச்சு. இந்த மாதிரி தயவுசெய்து யாருன்றாதீங்க. நம்ம செய்கிற ஒரு சின்ன மிஸ்டேக், இது தெரிஞ்சு செய்கிறதில்ல, இது தெரியாமல் செய்கிறது தான். பார்த்தீங்கன்னா இந்த மிஸ்டேக்கால் நம்ம உயிர் கூட போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அது மட்டும் இல்லைங்க, இந்த இடத்துல முக்கியமாக ஒன்று தெரிவிச்சுக்கிறேன். என்னன்னா இந்த மாதிரி எனக்கு ஏற்பட்டு விட்டது, இவ்வளோ இதாகிடுச்சு அப்படின்னு பார்த்துட்டு அதை பயந்து ஃபேஸ்புக்லேயும் சரி யூடியூப் கம்யூனிட்டி போஸ்ட்லேயும் பார்த்துட்டு உடனே வந்து அம்முக்குட்டிங்கிறவங்க வந்து உங்களுக்கு ப்ரோ கோச்சிக்காதீங்க, உங்களுக்கு என்ன உதவி வேணும் நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் செய்கிறோம், உங்கள் அக்கௌண்ட் நம்பரை கொடுங்க, நான் வந்து பணம் அனுப்புகிறேன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் கெட்டவன் தான் பாண்டி, அவர் வந்து உங்களுக்கு என்ன ப்ரோ நீங்கள் அனுப்புங்க, நான் ஒரு 3000 பணம் அனுப்புகிறேன்னாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலேருந்து எனது மாப்பிள்ளை வந்து சிவராமனும் வந்து நான் பணம் அனுப்புகிறேன் மாப்பிள்ளை, கூச்சப்படாமல் கேளு மாப்பிள்ளை நான் அனுப்புகிறேன்னாரு. அப்புறம் சுவேதாங்கிற சகோதரி வந்து நான் பணம் அனுப்புகிறேன் அப்படின்னாங்க. எனக்கு ரொம்ப இதாக போயிடுச்சு. அந்த அளவுக்கு நான் வந்து வியூவர்ஸ் வந்து கலந்துருங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக வச்சு. அவங்கள்ட்ட சொன்ன ஒரே வார்த்தை என்னென்னா உங்களுடைய அன்பு மட்டும் போதும், ஜிபே நம்பர் எதுவுமே வேண்டாம் அப்படின்னுட்டு. உங்களுடைய அன்பு மட்டும் எனக்கு என்றைக்குமே போதும். அதேமாரி இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வீடியோவாக இருந்ததுன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.